தன்மைக்கு ஒரு மடல் என்ற அடிப்படையிலே ஒரு கவிதை எழுதுவதற்காக வேண்டி 6ஆம் தரத்திலே கல்விக்கக்கூடிய மாணவர் உஸ்மான் ரஸ்மி அவர்களை அன்போடு இவ்விடம் அழைத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுவனத்தை இலக்காக கொண்ட சுவனச்சிட்டுக்களின் பயணத்தில் என்னையும் ஒருவனாய் தேர்ந்தெடுத்த இறைவனுக்கே புகழனைத்தும். பெற்றோர் கூட்டத்தை அலங்கரிக்கும் அத்தனை சான்றோரிற்கும், பெற்றோர் கூட்டத்தை அலங்கரிக்கும் அத்தனை சான்றோரிற்கும் அன்பான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலை நேரம் மலர, சோலை குயில் பாட, பெற்றோர் கூட்டம் சிறக்க, உற்றோர் முன்னே நானும் சற்று இங்கு கவி பாட பற்றுகிறேன் ஒளிவாங்கியே. காலை நேரம் மலர, சோலை குயில் பாட, பெற்றோர் கூட்டம் சிறக்க, உற்றோர் முன்னே நானும் சற்று இங்கு கவி பாட பற்றுகிறேன் ஒளிவாங்கியே. பெற்றோர் கூட்டம் அது மாபெரிய கூட்டம். அறிஞர்கள், ஆலிம்கள், தெரிந்தோர் தெரியாதோர் அனைவரும் இங்கு இணையுமோர் சங்கமம். எங்கள் முதிரும் ஏனைய ஆலிம்களும் உங்கள் காதோரம் செய்தி சொல்லி கல்விகளை கழுவிவிடும் நல்லதோர் நந்தவனம், உள்ளதோர் நல்லிடம் நம் ஹக்கானியா கலாஃபியிடம். எங்கள் முதிரும் ஏனைய ஆலிம்களும் உங்கள் காதோரம் செய்தி சொல்லி கல்புகளை கழுவிவிடும் நல்லதோர் நந்தவனம், உள்ளதோர் நல்லிடம் நம் ஹக்கானியா கலாஃபியிடம். அன்றொரு நாள் பொழுது எனக்கு வயது 11 தொற்று நிற்க, சின்னஞ்சிறு வயது சிரித்து விளையாடும் பொழுதுகள் அள்ளி அரவணைத்து உள்ளம் மகிழும் காலமது. சின்னஞ்சிறு வயது சிரித்து விளையாடும் பொழுதுகள் அள்ளி அரவணைத்து உள்ளம் மகிழும் காலமது. உள்ளங்கள் ரணமாக, உணர்வுகள் ஊமையாக, உள்ளத்தை கல்லாக்கி இப்பள்ளியில் விட்டு சென்றேன். உள்ளங்கள் ரணமாக, உணர்வுகள் ஊமையாக, உள்ளத்தை கல்லாக்கி இப்பள்ளியில் விட்டு சென்றேன். நேசமிகு பெற்றோரே, என் பாசமிகு உறவுகளே, அன்று இழந்தோம் உங்கள் அரவணைப்பை. நேசமிகு பெற்றோரே, என் பாசமிகு உறவுகளே, அன்று இழந்தோம் உங்கள் அரவணைப்பை. உற்றோரை பிரிந்தோம், மற்றோரையும் பிரிந்தோம், உற்றோரை பிரிந்தோம், மற்றோரையும் பிரிந்தோம், உறவுகளை பிரிந்தோம், உற்ற தோழனையும் இழந்தோம், உறவுகளை பிரிந்தோம், உற்ற தோழனையும் இழந்தோம். ஆனாலும் அடைந்தோம் ஆழமான உறவுகளை உஸ்தாத்மார்களின் அன்பிற்குள். உஸ்தாத்மார்களின் அன்பிற்குள் அடைக்கலமானோம், உத்தமர்களாய் பார்த்தோம் பத்தரை மாற்று தங்கமாய். இன்றும் எங்கள் உள்ளத்தில் அவை நிழலாடும் நிதர்சனங்கள். சத்தியமாய் சொல்கிறேன், அவர்களுக்கு சங்கடங்கள் கோடி, ஆனால் அவர்களின் தியாகங்கள் எண்ணிலடங்காதவை, சொல்லி முடியாதவை, சொல்லிலடங்காதவை. சத்தியமாய் சொல்கிறேன், அவர்களுக்கு சங்கடங்கள் கோடி, ஆனால் அவர்களின் தியாகங்கள் எண்ணிலடங்காதவை, சொல்லி முடியாதவை, சொல்லிலடங்காதவை. அள்ளி அள்ளி தெளித்தார்கள் அறிவை மட்டுமல்ல, ஆழமான தர்பியத்தும் அன்போடு இணைந்த அழிமையும். 1000 முறையல்ல, 1000 முறை. இறைவனிடம் வேண்டுவோம், இரு உலகிலும் அவர்கள் வாழ்வு ஜெயம் பெற. என்றென்றும் அவர்கள் மனமேடை நிலவாக, வாடாத மலராக திகழ வேண்டும் என்பதுவே என் தீராத ஆவல். ஆசைகளின் ஓசை அடுத்ததாய் பெற்றோருக்காய் ஒலிக்க ஒரு நிமிடம் இதோ. ஆமாம் தந்தையே, நான் இன்று கவி இசைக்க நீங்கள் கருவானீர். எத்தனை முறை கேட்ட பொழுதும், எவ்வளவுதான் செலவான பொழுதும், சலித்து கொள்ளாத முகம்தான் எத்தனை பேரழகு. எத்தனை முறை கேட்ட போதும், எவ்வளவுதான் செலவான போதும், சலித்து கொள்ளாத முகம்தான் எத்தனை பேரழகு. உங்கள் அக்கறை தாயை கூட மிஞ்சிவிடும். உங்கள் பக்கம் அமர்ந்து பேசுகையில் எங்கள் நம்பிக்கை துளிர்க்கும். உங்கள் பக்கம் அமர்ந்து பேசுகையில் எங்கள் நம்பிக்கை துளிர்க்கும். வியர்வைக்குள் மறைந்திருக்கும் அயர்வான உழைப்பு, உங்கள் பாத வெடிப்புக்குள் கலந்திருக்கும் தூர நோக்கு. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் உங்களின் சிறப்பு. வியர்வைக்குள் மறைந்திருக்கும் அயர்வான உழைப்பு, உங்கள் பாத வெடிப்புக்குள் கலந்திருக்கும் தூர நோக்கு.
இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் உங்களின் சிறப்பு. எத்தனை தியாகங்கள், ஏராளமான விட்டுக்கொடுப்புகள், எத்தனை சமாளிப்புகள். எத்தனை தியாகங்கள், ஏராளமான விட்டுக்கொடுப்புகள், எத்தனை சமாளிப்புகள். ஒன்று மட்டும் சொல்கிறேன், இவை ஒன்றும் ஒருபொழுதும் வீணாகாது. ஒன்று மட்டும் சொல்கிறேன், இவை ஒன்றும் ஒருபொழுதும் வீணாகாது. நாளை மறுமையில் மின்னி ஜொலிக்கும் கிரீடங்கள், அவை உங்கள் தலையில் சூட்டப்படும் கணங்கள். நாளை மறுமையில் மின்னி ஜொலிக்கும் கிரீடங்கள், அவை உங்கள் தலையில் சூட்டப்படும் கணங்கள். எண்ணி எண்ணி பார்க்கிறேன், எண்ணி எண்ணியே நாட்களை கழிக்கிறேன். எண்ணி எண்ணி பார்க்கிறேன், எண்ணி எண்ணியே நாட்களை கழிக்கிறேன். ஒரு ஹாஃபிதின் தந்தை, ஒரு ஆலிமின் தந்தை, ஒரு தாயின் தந்தை, எத்தனை வரவேற்பு! சுபஹானல்லாஹ். ஒரு ஹாஃபிதின் தந்தை, ஒரு ஆலிமின் தந்தை, ஒரு தாயின் தந்தை, எத்தனை வரவேற்பு! சுபஹானல்லாஹ். சுத்தமாய் சொல்கிறேன், உங்கள் உழைப்பும் சுத்தமானால் எங்கள் வாழ்வு சுத்தமாகும். உங்கள் வாழ்வு சுத்தமானால் எங்கள் மறுமை வாழ்வும் சுத்தமாகும். சுத்தமாய் சொல்கிறேன், உங்கள் உழைப்பு சுத்தமானால் எங்கள் வாழ்வும் சுத்தமாகும். உங்கள் வாழ்வு சுத்தமானால் எங்கள் மறுமை வாழ்வும் சுத்தமாகும். மறை திறந்த வெள்ளமாய் மனதிற்குள் பேராசை, பொல்லா உலகில் நாமெல்லாம் நல்லாராய் திகழ வேண்டும் என்பதுவே. மறை திறந்த வெள்ளமாய் மனதிற்குள் பேராசை, பொல்லா உலகில் நாமெல்லாம் நல்லாராய் திகழ வேண்டும் என்பதுவே. விண்ணும் வாழ்த்தி செய்க மண்ணும் பூத்துவ, விண்ணும் வாழ்த்தி செய்க மண்ணும் பூத்துவ, நம் அனைவரின் வாழ்வும் சிறந்தோங்க. வல்லவனை வேண்டியவனாய் விடைபெற்று செல்கிறேன். அஸ்ஸலாம்.